Morning, students. So this is the biology class, taking plus two biozoology lesson two, human reproductive system. Last class we have discussed about structure of male reproductive system and the structure of female reproductive system, the reproductive organs. So now, how the reproductive organs producing gametes? The reproductive organ, male reproductive organ, are called testis. Female reproductive organ is called a ovary. So male reproductive organ testis, which are producing sperm cells. Female reproductive organs producing egg cells. See, both male and female cells are united to form a zygote. The male cell is called sperm cell is called a male gamete. Female cell is called a female gamete. The two gametes, different gamete, male gamete and a female gamete, fuse together to form a zygote is called fertilization. Fusion of gametes are called fertilization. The production of gametes are called gametogenesis. Production of gametes from the sex organs are called gametogenesis. There are two types of gametogenesis are seen in the human reproductive system. One is the male gametogenesis and the female gametogenesis. In the male gametogenesis, the sperm cells are produced from the testis is called male gametogenesis. And the ovums are secreted from the ovary is called a female gametogenesis. Say, production of gametes. Gamete cells, sex cells. Sex cell is called a sperm cell. The sperm cells are produced from the male sex organ. So now we are going to discuss about the how the sperms are produced from the male sex organ. See, generally last class I told you the male cells are, other the sperm cells are produced from the testis. The testis are located in a skin bag like structure is called a scrotum. Scrotum is individually, other is, it is not connected with the other organ, it is separately hanging down in between the two legs. So why it is separated means, in the scrotum, the testis is having some temperature problem. Body temperature is not coincide with the testis temperature. Body temperature, so generally we are having a constant body temperature. It is not helps to produce the testis temperature. Less than the body temperature motivate the functions of the testis. So that is why it is separated from the body. Nalla purinjikinga, this is very important point. ஏன் வந்து தனியாக தூங்கிட்டு இருக்கு, ஸ்க்ரோட்டத்தில் டெஸ்டிஸ் தனியாக தூங்கிட்டு இருக்கு, அது ஏன் வேறு எங்கேயாவது ஃபிக்ஸ் பண்ணான்னா, முதுகில் ஃபிக்ஸ் பண்ணான்னா, காலில் ஃபிக்ஸ் பண்ணான்னா, கையில் இங்கே ஃபிக்ஸ் பண்ணான்னா, எங்கேயாவது ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம். பட் நேச்சர் வை இட் இஸ் ஐடியலி திட் இஸ் விச் இஸ் நாட் டச் வித் அதர் ஆர்கன்ஸ் ஹேங்கிங் டவுன்னா, பாடி டெம்பரேச்சரில் டெஸ்டிஸ் ஒர்க் பண்ணாது. Testis work பண்ணுறதுக்குன்னே தனி டெம்பரேச்சர் வேணும், தட் இஸ் லெஸ் தென் பாடி டெம்பரேச்சர், இட் மே பி அ 2, 3, 4, 5 சென்டிகிரேட், தட்ஸ் ஆர். ஸோ தீஸ் டெஸ்டிஸ் ஆர் ப்ரெசன்ட் இன் த ஸ்க்ரோட்டம், இட் இஸ் ஓவாய்ட் அங்கே பற்றி சொல்லியிருக்கோம். திஸ் இஸ் டெஸ்டிஸ் ஓவாய்ட் ஷேப், இட் கன்சிஸ்ட் லோப்ஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன பேக்கெட் லைக் ஸ்ட்ரக்சர்ஸ் ஆர் தேர். இன்சைட் தி லோப்ஸ் ஏ ஸ்மாலர் மைனூட் டியூபிள்ஸ் ஆர் ப்ரெசன்ட். திஸ் மைனூட் டியூபிள்ஸ் ஆர் கால்டு செமினிஃபெரஸ் டியூபிள்ஸ். திஸ் இஸ் செமினிஃபெரஸ் டியூபிள்ஸ். தி செமினிஃபெரஸ் டியூபிள்ஸ், அப்படியே அந்த செமினிஃபெரஸ் டியூபிள்ஸ் ஐ டேக் இட் அவுட் அண்ட் புட் இட் ஹியர், திஸ் இஸ் எ செமினிஃபெரஸ் டியூபிள்ஸ்.
very minor. Inside the seminiferous tubules, a lot of cells are there. Then I'm making a cut over here. In the either nalila, I cut these seminiferous tubes and spread it like this. So here, so something like this. This is. இப்போ இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் செமினிஃபரஸ் டியூப் கட் பண்ணி அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி ஐ புட் இட் ஹியர். திஸ் இஸ் செமினிஃபரஸ் டியூபல்ஸ். இன்சைட் த செமினிஃபரஸ் டியூபல்ஸ் லாட் ஆஃப் செல்ஸ் ஆர் ப்ரெசன்ட். செல்ஸ் ஆர் ப்ரெசன்ட், எல்லாமே செல்ஸ். திஸ் இஸ் கனெக்டட் எபிதீலியல் செல்ஸ். These cells, what are the cells are present? There are three types of, unga book la irukku nariya cells irukku, but only three types of the cells are mentioned in your syllabus. Some cells are called spermatozoi, the sperm mother cell, primordial germ cells. Some cells are called as Sertoli cells. Sertoli cell. Some cells are called a Lidge cell. Lidge. So there are three types of the cells. These are all the three types of the cells present inside the seminiferous tubules. The germ cells are producing sperms. Sertoli cells, Lidge cells are producing some enzymes which will help the production of the germs, sperms. Inga tube la irundha, in the tube la irundha the germ cells, the sperms are production. But now inga porunga, the germ cells, நிறைய ஜெம் செல்ஸ் இருக்கு. நிறைய ஜெம் செல்ஸ், ஜெம் செல்ஸ்னா நிறைய செல்ஸ் இருக்கு. அதில் எ பர்டிகுலர் செல் விச் ஆர் ஆக்டிவேட்டட் டு ப்ரொடியூஸ் ஸ்பெர்ம்ஸ், தட் இஸ் கால்டு ஜெம் செல். ஜெம் செல் மீன்ஸ் ப்ரைமரி செல்ஸ், பிரிமோர்டியல் செல்ஸ். அதாவது ஓடுறவெல்லாம் ஜெயிக்க முடியாது, நல்ல ஹெல்த்தியாக ஓடுறவன் தான் ஜெயிக்க முடியும். அந்த மாதிரி இருக்கிற செல்ஸ் ஆர் தி ஆல் த செல்ஸ் ஆர் நாட் ப்ரிப்பேர்ட் டு ப்ரொடியூஸ் ஸ்பெர்ம் செல்ஸ். ஏதாவது சில செல்ஸ் ஆர் ப்ரொடியூசிங் ஸ்பெர்ம் செல்ஸ். தி செல்ஸ் விச் ஆர் ப்ரிப்பேர்ட் டு ப்ரொடியூசிங் ஸ்பெர்ம் செல்ஸ் இஸ் கால்டு ஜெம் செல்ஸ். இது பிரிமோர்டியல் செல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரிமோர்டியல் செல்ஸ் மீன்ஸ் இட் இஸ் கெட்டிங் ரெடி டு ப்ரொடியூஸ் ஸ்பெர்ம்ஸ். ஸோ திஸ் பிரிமோர்டியல் செல்ஸ் ஆர் டெவல் இந்த பிரிமோர்டியல் செல்ஸ் are detached from the this tube and migrate into the center area, cavity area. Some cells are which are ready to produce sperm cells, that is primordial cells, germ cells, are be slower. This is migrated into center tube. The tube ku naduvula vandrum the cells. These cells are called primary germ cells. அதாவது primary mother cells னு சொல்லுவாங்க. இங்க வந்த உடனே இவர் வந்து இட் இஸ் நாட் அண்டர்கோ எனி சேஞ்சஸ் அப்படியே தான் இருக்கும். மெச்சூரே ஆகாத அப்படியே வந்து நடுவில் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் திஸ் இஸ் அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இட் இஸ் taking some food or motivated by the Sertoli cells or Lidge cells. In the mari, in the rent cell, it is secreting some juices, that hormones or juice, that juices containing enzymes. By the activation of the enzymes, this is started to become as a bigger size. Bigger size aagum bolude perusa inda chinna cell periya cell aagum bolude idu primary ஸ்பெர்ம் மதர்ஸ் எல்லாம் மாறுது. நல்லா பார்த்துங்க, இந்த டியூபுக்குள்ளே ஸ்பெர்ம்ஸ் ஆர் செக்ரேட்டட். அந்த ஸ்பெர்ம் செக்ரேட் ஆகும்போது இந்த செல்ஸ் இருக்குது.
இந்த செல்ஸ்ல ஏதாவது தயார் நிலையில் இருக்கிற செல்ஸ் மட்டும் விச் ஆர் ப்ரிப்பேர்ட் டெம் செல்ஸ் டு ப்ரொடியூஸ் ஸ்பெர்ம் செல்ஸ் அது மட்டும் மைக்ரேட் ஆகி சென்டருக்கு வந்துடும். அந்த சென்டருக்கு வரும்பொழுது அப்படி சின்னதாகவே இருக்கும், வித்தவுட் மெச்சூர் எனி திங், வித்தவுட் அண்டர்கோ எனி சேஞ்சஸ். அதுக்கப்புறம் இங்கே வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அது சேஞ்ச் ஆகும். அந்த சேஞ்சஸ் இஸ் மோட்டிவேட்டட் பை தி அதர்ஸ் இந்த இந்த செரட்டோலி செல்ஸ் அண்ட் லெட்ஜ் செல்ஸ். இந்த செல் எல்லாம் உள்ள வரும்போதே இந்த செரட்டோலி செல் இஸ் ஆல்சோ மாடிஃபைடு ஆஸ் ஏ பிரமிடல் செல். இது இந்த செரட்டோலி செல செரட்டோலி செல்ஸ் இஸ் மாடிஃபைட் இன் டு த பிரைமிடு ஷேப்பு. இந்த மாதிரி கூசு கூசாக பிரைமிடு மாதிரி வரும். பட்டு இது வந்து ப்ரொடக்ஷன் ஆகும்பொழுதே along with this production of the gem cells it is also activated, it is secreting some enzymes. Adhe mari lead cells irukke and the lead cells so it is also activated and producing some enzymes. Due to the activation of the enzymes it is modified into sperm mother cell. In the sperm mother cell abbe konja konjama enna aguna konja konjama perusa aaye ஒரு பெரிய சைஸ்ல வரும். இதுக்கு வந்து பெருசு ஆயிட்டு இந்த சைஸுக்கு வர்றதுக்கு பேர் ஸ்பெர்மட்டோசைட்னு பேர். ஸ்பெர்மட்டோசைட் சோ திஸ் ஆர் இப்போதான் திஸ் திஸ் ஆர் ஒன்லி இன்சைட் திஸ் இது இது இந்த டெஸ்டிஸ்குள்ள தான் இருக்கும். இந்த ஸ்பெர்மட்டோசைட் இதுல வந்து குரோமோசோம்ஸ் இருக்கோ, இது செக்ஸ் செல்ஸ். திஸ் இஸ் கால்ட் 2N நம்பர், தட் இஸ் 46 குரோமோசோம்ஸ் ஆர் பிரசன்ட் இன்சைட் தி செல்ஸ். வை இட் இஸ் கால்ட் 2N நம்பர்னா, தி 46 இஸ் 23 பேர்ஸ். ஒரு பேருக்கு தான் என்ன சொல்லுவாங்க, ரெண்டு பேர் இருக்கிறதால இதுக்கு 2N நம்பர் சொல்லுவாங்க. This 2N is otherwise called a diploid in solvan. Or a cell 2N a irukkanaale the chromosome pairs are double appin artham. Appa single pair is 23 and double pairs of chromosomes are present, that is totally 46 chromosomes are present in the sperm mother cells. Ipa inda 2N mother cell ennikume there are two types of the cells. This is reproductive cells and other one is the somatic body cell. Body la irukkuradhu peru somatic cell, reproductive organ la irukkuradhu peru reproductive adhaavad reproductive cell. Enikkume somatic cell la body cell la mitotic cell division nadakkum, reproductive cell la meiotic cell division nadakkum. What is the difference between the mitotic adhukku dhaan what is the difference between the mitotic and meiotic na மைட்டாட்டிக்ல ஒரு செல்லு ரெண்டு செல்லா பிரியுதுன்னா இதுல 46 குரோமோசோம் இருந்துச்சுன்னா இந்த ரெண்டு செல்லையும் 46 ஆர் மெயின்டைன்ட். திஸ் இஸ் மைட்டாட்டிக். ஆனா மியோசிஸ்னா ஒரு செல்லு நாலு செல்லா பிரியும். அந்த நாலு செல்லா பிரியும் போது இட் கன்சிஸ்ட் ஆஃப் 23 23 23. இது தி குரோமோசோம் மதர் செல்லில் இருக்கிற குரோமோசோம் நம்பர் இஸ் மெயின்டைன் இன் த டாட்டர் செல் ஆல்சோ. திஸ் இஸ் மைட்டாட்டிக். மதர் செல்ல இருக்கிற குரோமோசோம் நம்பர் ரெடியூஸ் இன்டு ஹாஃப், இட் இஸ் கால்டு மியோசிஸ். இது வந்து எல்கேஜிலே படிக்கணும், யூ மைட் ஹவ் ஸ்டடிட் இன் த எல்கேஜி. ஓகே, இப்ப பாருங்க இந்த ஸ்பெர்ம் ப்ரொடியூசிங் செல்ஸ் தான் இதுக்கு பேர் ஸ்பெர்மட்டோசைட்னு சொன்னா. ஸ்பெர்மட்டோசைட் ஸ்பெர்ம் ப்ரொடியூசிங் செல்ஸ். It is having 46 chromosome. It is sex cell. Epime sex cell meiotic cell division. That is meiosis cell division. Body cell is mitotic cell division. That is it is undergo meiosis cell division. First it produces. இதுக்கு பேர் தான் primary spermatocyte அப்படின்னு சொல்றது. இதுக்கு பேர் இட் இஸ் ரெடி டு அண்டர்கோ டிவிஷன், செல் டிவிஷன். அதனால இது பிரைமரி ஸ்பெர்மட்டோசைட்னு பேர். திஸ் பிரைமரி ஸ்பெர்மட்டோசைட் ப்ரொடியூசிங் டூ செல்ஸ், அதாவது 23
23. இது பிரைமரி, இது செகண்டரி ஸ்பெர்மட்டோசைட். ஸோ ஸ்பெர்மட்டோசைட் ஃபர்ஸ்டில் இதில் 46 இருந்துச்சு குரோமோசோமு. இட் இஸ் அண்டர் கோ டிவிஷன் அண்ட் ப்ரொடியூசஸ் டூ செல்ஸா 23. இதுக்கு பேர் செகண்டரி ஸ்பெர்மட்டோசைட் அப்படின்னு பேர். ஸோ இதுல இதுலேருந்து திரும்ப இது ரெண்டு ரெண்டு செல்லாக வரும். இட் இஸ் ஆல் பட் இதில் வந்து ரெடியூஸ் ஆகாது. அதே 23 இஸ் கம்மிங் இன் டு த டாட்டர் செல். 23. ஸோ திஸ் இஸ் பிரைமரி ஸ்பெர்மட்டோசைட், செகண்டரி ஸ்பெர்மட்டோசைட், திஸ் இஸ் ஸ்பெர்மடைடு அப்படின்னு பேர் வச்சோம். அதுக்கு ஸ்பெர்மடைடு. இதுதான் ஒன் மார்க்கில் கேட்டு உங்களை குழப்பி விடுறது. இதுதான் பிரைமரி ஸ்பெர்மட்டோசைட் எது, செகண்டரி ஸ்பெர்மட்டோசைட் எது, ஸ்பெர்மடைட்ஸ் ஸ்பெர்மடைட்ஸ் எதுன்னு கேட்பான். உடனே பிரைமரி ஸ்பெர்மட்டோசைட்டில் எத்தனை குரோமோசோம் இருக்கும், செகண்டரி ஸ்பெர்மட்டோசைட்டில் எத்தனை குரோமோசோம் இருக்கும்னு கேட்டா வி ஸ்டார்ட் அட் அ பிளிங்க். எதிரா பிரைமரி ஸ்பெர்மட்டோசைட்டு, எதிரா செகண்டரி ஸ்பெர்மட்டோசைட்டு, இது ஏன்டா அது அப்படியே வந்துச்சு அப்படின்னு தான் நம்ம நிறைய கன்ஃபியூஸ்டு. ஸோ திஸ் இஸ் நத்திங் பட் இது பிரைமரி ஸ்பெர்மட்டோசைட், இது செகண்டரி ஸ்பெர்மட்டோசைட், இது வந்து ஸ்பெர்மடைட்ஸ். ஸ்பெர்மடைட்ஸ்னா இட் இஸ் கெட்டிங் ரெடி டு மாடிஃபைடு இன் டு ஸ்பெர்ம் செல்ஸ். ஸோ ஸ்பெர்மடைட்ஸை ப்ரொடியூஸ் ஆகணும். அப்போ ஒரு ஸ்போர் மதர் செல், ஒரு ஸ்பெர்மட்டோ மதர் செல்ஸ் ஆர் கிவிங் ரைஸ் டு ஸ்போர் ஸ்பெர்மடைட்ஸ். இந்த ஸ்பெர்மடைட்ஸ் அண்டர்கோ மாடிஃபை அண்ட் ப்ரொடியூஸ் அ ஸ்பெர்ம் செல் அல்லது மேல் கேமேட் ஆர் ஸ்பெர்ம் செல். இந்த ஸ்பெர்மடைட்ஸ் தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டு ஸ்போமா மாறிடும். இந்த மாதிரி ஸ்போமா மாறிடும். த கன்வர்ஷன் ஆஃப் ஸ்பெர்மடைட்ஸ் இன்டு த ஸ்பெர்ம் செல்ஸ் இருக்காது. அதுக்கு பேர் தான் ஸ்பெர்மடோகெனிசிஸ் அது ஸ்பெர்மடோஜெனிசிஸ் அப்படின்னு பேர். ஸ்பெர்ம் அதர்ஸ் இந்த ஸ்பெர்ம் செல்ஸு ஸ்போமா மாறுறதுக்கு ஸ்பெர்மட்டோஜெனிசிஸ் அப்படின்னு பேர். ஸோ திஸ் இஸ் த ப்ரொடக்ஷன்ஸ் ஆஃப் த ஸ்பெர்ம் செல்ஸ். இந்த ஸ்பெர்ம் செல்ஸ் ப்ரொடியூஸ் ஆகிட்ட பிறகு இந்த ஸ்பெர்ம் செல்ஸ்க்கு ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கு ஸ்பெர்மட்டோஜெனிசிஸ்ன்ற பேர். இந்த ஸ்பெர்மட்டோஜெனிசிஸ் தான் ஸ்பெர்மட்டோகோனியத்திலிருந்து டெவலப் ஆகுது. அந்த ஸ்பெர்மட்டோகோனியத்தை தான் செமினிஃபெரஸ்டீபிள்ஸ்ன்றோம். அந்த செமினிஃபெரஸ்டீபிள்ஸில் இருக்கிற செல்லு அண்டர்கோ டிவிஷன் அண்ட் ப்ரொடியூசர் ஸ்பெர்மடைட்ஸ். இந்த ஸ்பெர்மடைட்ஸ் இஸ் மாடிஃபைடு இன்டு ஸ்பெர்மட்டோசோவா. முடிஞ்சிச்சா? ரைட். இப்போ பாருங்கள் எப்படி ஸ்பெர்மட்டோசோவா எப்படி ஃபார்ம் ஆச்சுன்னு பாருங்கள். இப்போ ஸ்ட்ரக்சர் ஆஃப் ஸ்பெர்மட்டோசி, தி ஸ்பெர்ம் செல்ஸ் ஆர் ப்ரொடியூஸ்டு. நவு வில் சி த ஸ்ட்ரக்சர் ஆஃப் ஸ்பெர்ம் செல்ஸ். த ஸ்பெர்ம் செல்ஸ் slowly modified into sperm cells. What is the structure of them? This is tadpole shaped thalaparattan cell vanga tamil la thavala kunjinga and mari this is tadpole shaped structure. The sperm cell structure of sperm cells are having three parts. One is see this. Three parts. This conical shaped structure is called a head. The constructive part is called a neck. So next is cylindrical shape. This is called a middle piece. And this is called a tail. These are all the four parts. Head, neck, மிடில் பீஸு அண்ட் செயில். ஸோ எல்லோரும் கீனாக நல்லா வாஷ் பண்ணிங்க. திஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன். தே பை ஆஸ்க் இன் த ஸ்ட்ரக்சர் ஆஃப் ஸ்பெர்ம் செல்ஸ். நல்லா பார்த்துக்க. திஸ் இஸ் மாடிஃபிகேஷன் ஆஃப் சிங்கிள் செல். இந்த செல்லிலிருந்து இட் இஸ் ஸ்லோலி சேஞ்ச் இன் டு திஸ் ஸ்ட்ரக்சர். அப்போ ஒரு செல்லில் என்ன இருக்கும் அப்படின்னா நியூக்ளியஸ் இருக்கும், உள்ள கோல்கி பாடி இருக்கும், சென்ட்ரியோல்ஸ் இருக்கும், மைட்டோகாண்ட்ரியா இருக்கும்,
இது எல்லாமே ஒரு செல்லுக்குள்ள இருக்கும். ஒரு செல்லுனா நியூக்ளியஸ் இருக்கும், நியூக்ளியஸ்க்குள்ள வந்து கோல்கி பாடி இருக்கும், சென்ட்ரியோல்ஸ் இருக்கும். நியூக்ளியஸ் பக்கத்திலேயே ரெண்டு டாட் மாதிரி இருக்கும், அதுக்கு பேர் சென்ட்ரியோல்ஸ். அதுக்கப்புறம் மைட்டோகாண்ட்ரியா இருக்கும். மைட்டோகாண்ட்ரியா என்ன, யூ மைட் ஹவ் ஸ்டடிட் இன் தி லோயர் கிளாஸஸ், மைட்டோகாண்ட்ரியா இருக்கும். ஸோ இதுதான் நம்ம இங்கே மென்ஷன் பண்ண போகிறோம். ஸோ இயர் இட் இஸ் ஹெட் இஸ் ஏ கோனிக்கல் ஷேப்டு ஸ்ட்ரக்சர். இந்த கோனிக்கல் ஷேப்டு அந்த டெர்மினல் போர்ட் இங்கே வந்து நியூக்ளியஸ். திஸ் இஸ் நியூக்ளியஸ். இதில் திஸ் ஷார்ப்பு பார்ட், இதுக்கு பேர் ஆக்ரோசோம் அப்படின்னு சொல்லுவாங்க. திஸ் இஸ் ஆக்ரோசோம். வேர் இஸ் இட்? எஸ், ஆக்ரோசோம். இந்த ஷார்ப், திஸ் இஸ் கேப் லைக் ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு போட்டிருப்பாங்க, நீங்க எப்படியாவது பச்சுக்கோ. ஸோ திஸ் இஸ் சம்திங் லைக் திஸ். திஸ் ஆக்ரோசோம் இஸ் டெவலப்டு ஃப்ரம் த நியூக்ளியஸ். திஸ் ஆக்ரோசோம் இஸ் டெவலப்டு ஃப்ரம் த நியூக்ளியஸ் அண்ட் இட் இஸ் ஆல்சோ கன்சிஸ்ட் அந்த இந்த ஹோல் ஸ்ட்ரக்சர் இஸ் மாடிஃபிகேஷன் ஆஃப் கோல்கை பாடி. தி ஹோல் ஸ்ட்ரக்சர் இஸ் திஸ் ஹோல் ஸ்ட்ரக்சர் the head portion is modification of golgi body. சரி, இங்கே போறங்க. இந்த golgi body ல இருந்த body is it is also playing major role at the அப்புறம் சொல்றேன். அதுக்கு அப்புறம் this acrosome is why it is sharp sharp pointed na it is penetrate ஓவத்துல போய் பெனிட்ரேட் ஆகிறதுக்காக இந்த ஆக்ரோசோம் இருக்கு. ஸோ இட் பெனிட்ரேட் த ஓவம் அண்ட் என்டர் இந்த நியூக்ளியஸ் உள்ளே போயிடணும். அந்த நியூக்ளியஸ் உள்ளே போகணும், அதுக்காகத்தான் அந்த பெனிட்ரேட் ஆகிறதுக்காக தான் திஸ் இஸ் திஸ் தி திஸ் பிகமஸ் தி ஸ்ட்ரக்சர். ஓகே, ஆக்ரோசோம் கோல்கை பாடி. தென் அதுக்கப்புறம் நெக்கு வந்தீங்கன்னா நெக்கில் வந்து சென்ட்ரியோல்ஸ் இருக்கு. இந்த சென்ட்ரியோல்ஸில் ரெண்டு சென்ட்ரியோல்ஸ் இருக்கு, மேலே ஒன்று இருக்கும் கீழே ஒன்று இருக்கும். This upper centriole is called a proximal centriole. அப்படின அர்த்தம். So the lower centrioles is called distal centrioles. அப்படின அர்த்தம். So there are two, distal centrioles and proximal centrioles. These distal centrioles are used to activate the acrosome. இது கீழே ப்ராக்சிமல் சென்ட்ரியல் வந்து ஆக்ரோசோமை ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக யூஸ் ஆகும். ஸோ இந்த டிஸ்டல் சென்ட்ரோ சென்ட்ரியோசோம் ஆக்டிவேட் த லோயர் பார்ட், கீழே அந்த டைல் மூவ் பண்ணுறதுக்காக டிஸ்டல் சென்ட்ரியல் யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் இங்கேருந்து ஸ்மால் சென்ட்ரல் ஆக்சிஸ் இஸ் ஸ்டார்ட் ஃப்ரம் திஸ் மிடில் பீஸ். மிடில் பீஸ்னு பேர். இந்த மிடில் பீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்ரல் ஃபிலமெண்ட் ஒன்று போகும், ஆக்சியல் ஃபிலமெண்ட்டு. இந்த ஆக்சியல் ஃபிலமெண்ட்டுக்கு பேர் ஆக்சோனிமின்னு பேர். இதுக்கு வந்து ஆக்சோனிமின்னு கொடுத்துருப்பாங்க, பார்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க, பார்த்துங்க ஆக்சோனிம். இந்த ஆக்சோனிம் இஸ் எக்ஸ்டெண்டிங் அப் டு தி டெயில். ஸோ இந்த ஆக்சோனிம் இப்போ பாருங்கம்மா, இது இங்கே ஆக்சோனிம் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் மைட்டோகாண்ட்ரியா இருக்கும். இந்த மைட்டோகாண்ட்ரியா வந்து ஸ்பைரலி ஷேப்டு, ஸ்பைரலி ஷேப்டு மைட்டோகாண்ட்ரியா. இதுக்கு பேர் நெபன் கான் அப்படின்னு சொல்றாங்க. நெபன் கான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மைட்டோகாண்ட்ரியா தான் இது, இதுக்கு ஒரு பேர் வச்சுட்டான் அவன். நெபன் கான், நெபன் கான்றவன் கண்டுபிடிச்சிருப்பான், அதனால அந்த பேர் வச்சுட்டான். சரி, நெபன் கான். ஸோ வாட் இஸ் த ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் திஸ் நெபன் கான்? இட் இஸ் ப்ரொடியூசிங் ஏடிபி எனர்ஜி. இந்த அந்த எனர்ஜியால் இந்த ஸ்பெர்ம் செல்ஸ் வந்து அந்த ஸ்பெர்மில் ஸ்விம் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. ஸ்விம் பண்ணுறதுக்கு இட் கிவ்ஸ் எனர்ஜி, அந்த ஏடிபின் எனர்ஜி கொடுக்குது. ஸோ இட் இஸ் ப்ரெசன்ட் இன் த மிடில் பீஸ். த டைல் இஸ் லாங். இப்போது த ஆக்ரோசோமில் வந்து ஒரு ஒரு என்சைம் ஒன்று செக்ரேட் ஆகுது. அந்த என்சைமுக்கு பேர் ஹைலிரோனிடேனே அப்படின்னு பேர். இங்கே இருக்கும் பாரு, எஸ் ஹைலிரோனிடேசி அப்படின்னு பேர். ஹைலிரோனிடேஸ் அப்படின்றது ஒரு என்சைமு. அந்த என்சைம் ஆக்ரோசோமில் செக்ரேட் ஆகுது. இந்த என்சைம் தான்
இந்த ஓவத்தோட ஸ்கின்னை கரைச்சிட்டு இந்த நியூக்ளியஸை உள்ள தள்ளிடுது. ஸோ இங்கே ஒரு நியூக்ளியஸ் இருக்கும், இந்த ஒரு நியூக்ளியஸ் மேல் நியூக்ளியஸ் உள்ளே போகும், ஃபீமேல் நியூக்ளியஸ் அங்கே இருக்கும், இட் இஸ் ஃபியூஸ் டுகெதர். அது அது கேரியோகைனசிஸ் நியூக்ளியஸ் ஃபியூஷன் இஸ் கால்டு கேரியோகைனசிஸ், செல் ஃபியூஷன் இஸ் கால்டு சைட்டோகைனசிஸ். கேரியோகைனசிஸ் நடக்கும். ஸோ அப்போ இந்த ஆக்ரோஸ்டோமில் கோல்கை பாடி, கோல்கை பாடியிலிருந்து அந்த என்சைம்ஸ் இருக்குது, அந்த என்சைமோ டைலேட் டிசால்வ் த ஸ்கின் ஆஃப் தி ஓவம் அண்ட் மேக் த வே டு என்ட்ரன்ஸ் ஆஃப் தி நியூக்ளியஸ் இன் டு தி ஓவம். திஸ் இஸ் த ஸ்ட்ரக்சர் ஆஃப் ஹெட்டு, இது ஆக்ரோஸ்டோம், அது ஸ்பெர்ம் செல்ஸு, ஹெட்டு, நெக்கு, மைட்டோகாண்ட்ரியா. ஹெட்டில் வந்து நியூக்ளியஸ் இருக்கும், ஆக்ரோஸ்டோம் இருக்கும், நெக்கில் வந்து சென்ட்ரியோல்ஸ் இருக்கும், மிடில் பீஸில் வந்து மைட்டோகாண்ட்ரியா ஸ்பைரல் ஷேப்பில் இருக்கும், நடுவில் ஒரு சின்னதாக ஒரு ஃபிலமெண்ட் ஒன்று போவோம், அந்த ஃபிலமெண்ட்டுக்கு பேர் வந்து சென்ட்ரல் ஆக்சல் ஃபிலமெண்ட் ஆக்சன் மின் பேர். திஸ் இஸ் த ஸ்ட்ரக்சர் ஆஃப் ஸ்பெர்ம் செல்ஸ். தட்ஸ் ஆல் தி ஸ்ட்ரக்சர் ஆஃப் தி செக்ரீஷன் ஆஃப் தி ஸ்பெர்ம் செல்ஸ் ஃப்ரம் தி டெஸ்டிஸ். தேங்க்யூ வெரி மச்.